அண்ட் இந்த கிளியூர் வாட்டர் ஃபால்ஸ் உடைய ரோடு பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப டேமேஜ் ஆக இருக்கு. நீங்க போன எபிசோட் பார்த்திருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். மேக்ஸிமம் இடத்துல கற்கள் தான் அதிகமாக இருக்கு. ஸோ அந்த கல்லு மேல நீங்க வண்டியை ஓட்டிட்டு போகும்போது ஃபர்ஸ்ட் கியர் போட்டு பொறுமையா ஓட்டுங்க. ஏன்னாக்கா அந்த மாதிரி ஏரியாக்கள்ல வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா ரொம்ப சிரமமாக இருக்கும் டயரை ரீப்ளேஸ் பண்றதுக்கு. பிகாஸ் ஆஃப் குறுகலான ரோடு, காரோடைய ஃப்ளோவும் வந்துகிட்டே இருக்கும். ஸோ வண்டிங்க வந்துட்டே இருக்கிறதுனால அந்த குறுகலான ரோட்ல கற்கள் அதிகமாக இருக்கிற ஏரியால நீங்க ஜாக்கியை போட்டு ஸ்பேரை ரீப்ளேஸ் பண்ணி மாத்துறதுக்குள்ளே போதும் ஆயிடும். அதுவும் இல்லாம இந்த இடத்துல ஈரப்பதம் கொஞ்சம் கம்மியா இருக்கு. உங்களுக்கு வேர்வை ஊத்துன்னு ஊத்திடும். ஸோ அதனால தான் சொல்றேன், கற்கள் அதிகமாக இருக்கிற ரோட்ல நீங்க டிரைவ் பண்ணும் பொழுது, தட் மீன்ஸ் இந்த கிளியூர் வாட்டர் ஃபால்ஸ் ரோட்ல டிரைவ் பண்ணும் பொழுது ஃபர்ஸ்ட் கியர் போட்டு பொறுமையாவே டிரைவ் பண்ணுங்க. எந்த ஒரு அவசரமும் வேண்டாம். ஸோ ஒரு டிரைவருக்கு அழகே பொறுப்பா டிரைவ் பண்றது தான். நம்ம ஹார்ஸா வேகமா டிரைவ் பண்ணி ஒன்னும் ஆக போறது இல்ல. பொறுமையா சேஃபாவே டிரைவ் பண்ணுங்க. இதுதான் நான் மேக்ஸிமம் வீடியோக்கள்ல உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். பொறுமையா டிரைவ் பண்ணுங்க, சேஃபா டிரைவ் பண்ணுங்கன்னு.